பேட்டியை பார்த்தேன். ஆனால் முழுசாக பார்க்க முடியாத அளவுக்கு நமக்கு வந்து இதாகிடுது. மொழி, உடல் மொழிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப நம்மளை தரக்குறைவாக நினைக்கிற மாதிரியும், நம்மளை ரொம்ப ஒரு மேட்டுமைத்தன்மையோடு நம்மளை பார்க்குற மாதிரியும், அது மாதிரி இருக்கும்போது நம்மளால் அதை தொடர்ந்து பார்க்க முடியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் பேப்பரில் தான் படித்து பார்த்தேன் நான். மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க வந்து ஒரு பெரும் அல்லலில் இருக்கும்பொழுது அந்த அதற்குண்டான இது இல்லை. அது எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேறு ஏதோ ஒரு சமயத்தில் வேறு ஏதோ ஒரு அதிகாரத்துக்கு 2 பேரும் போட்டி போடும்போது ஒருத்தர் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி ஒரு மொழியில் தான் அது இருக்குது. அதனால் அந்த சமயத்தில் அது பார்க்குறது ரொம்ப வேதனையாக இருக்கும் நமக்கு. அதனால் நான் அதை தவிர்த்துட்டேன். தெரியாது, அந்த மேட்டுமைத்தன்மைன்னு இருக்குது. அது வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுப்பீரியாரிட்டி ஒரு இடத்துல இருந்து உட்காந்து ஒரு ஹை பெடஸ்டலில் உட்காந்துக்கிட்டு அப்படி கீழே இருக்கிறவனெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி ஒரு மொழி தான் அந்த மொழி. என்ன 100 வருஷமாக போராடிட்டு நம்ம வந்து ஒரு சமத்துவ அரசியல் நோக்கி நம்ம போகணும்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு நேர் எதிராக நம்ம வந்து பழசெல்லாம் என்ன நடந்துகிட்டு இருந்தோ அதே மாதிரி ஒரு மொழியிலையும் அதே மாதிரி ஒரு நடையிலையும் அவர்கள் பேசுவது அப்படிங்கிறது வரலாறுடைய தொடர்ச்சியாக தான் நான் பார்க்குறேன். அது ஒன்றும் புதுசு இல்லை.